சான்றாண்மை. கடனென்ப நல்லவையெல்லாம் கடனறிந்து சான்றாண்மை மேற்கொள்பவர்க்கு ஆற்ற வேண்டிய கடமைகளை உணர்ந்து அவற்றை பண்பார்ந்த முறையில் நிறைவேற்ற மேற்கொள்ளப்படும் முயற்சிகள் அனைத்தும் நல்ல கடமைகள் என்றே கொள்ளப்படும். குணநலஞ்சான்றோர் நலனே பிறர் நலம் எந்நலத்துள்ளாதூம் அன்று. நற்பண்பு ஒன்றே சான்றோருக்கான அழகாகும், வேறு எந்த அழகும் அழகல்ல. அன்புனான் ஒப்புரவு கண்ணோட்டம் வாய்மையின்றடைந்து சால் பூன்றிய தூண். அன்பு கொள்ளுதல் பழி புரிந்திட நாணுதல் உலக ஒழுக்கம் போற்றுதல் இரக்க செயலாற்றுதல் வாய்மை கடைபிடித்தல் ஆகிய ஐந்தும் சான்றாண்மையை தாங்கும் தூண்களாகும். கொல்லா நலத்து நோன்மை பிறர் தீமை சொல்லா நலத்து சால்பு. உயிரை கொல்லாத அறத்தை அடிப்படையாக கொண்டது நோன்பு. பிறர் செய்யும் தீமையை சுட்டி சொல்லாத பண்பை குறிப்பது சால்பு. ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படை. ஆணவமின்றி பணிவுடன் நடத்தலே ஆற்றாளரின் ஆற்றல் என்பதால் அதுவே பகைமையை மாற்றுகின்ற படையாக சான்றோருக்கு அமைவதாகும். சால்பிற்கு கட்டளையாதெனில் தோல்வி துளையல்லார் கண்ணும் குழல். சமநிலையில் இல்லாதவர்களால் தனக்கு ஏற்படும் தோல்வியை கூட ஒப்புக்கொள்ளும் மனப்பக்குவம்தான் ஒருவரின் மேன்மைக்கு உரைகல்லாகும். இன்னா செய்தாருக்கும் இனியவை செய்யாக்கால் என்னா பயத்தோ சால்பு. தமக்கு தீமை செய்தவருக்கும் திரும்ப நன்மை செய்யாமல் விட்டுவிட்டால் சான்றாண்மை எனும் நல்ல பண்பு இருந்தும் அதனால் என்ன பயன்? இன்மை ஒருவர் கிளியவன்று சால்பென்னும் திண்மையுண்டாக பெறின். சால்பு என்கிற உறுதியை செல்வமெனக் கொண்டவருக்கு வறுமை என்பது இழிவுதரக்கூடியதல்ல. ஊழிப்பெயரும் தாம்பேரார் சான்றாண்மை காழி எனப்படுவர். தமக்குரிய கடமைகளை கண்ணியத்துடன் ஆற்றுகின்ற சான்றோர் எல்லா கடல்களும் தடம் புரண்டு மாறுகின்ற ஊழிக்காலம் ஏற்பட்டாலும் கூட தம் நிலை மாறாத கடலாக திகழ்வார்கள். சான்றவர் சான்றாமை குன்றின் இருநிலந்தான் தாங்காது மன்னோ புரை. சான்றோரின் நற்பண்பே குறையத் தொடங்கினால் அதனை இந்த உலகம் பொறுமையுடன் தாங்கிக் கொள்ளாது.